ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சஃபி லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மதுரை திலகர் திடல் தமிழ்ச்சங்கம் ரோட்டில் இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சந்தையுடைய உள்பகுதியை தான் பார்க்க போகிறீங்க. நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே சந்தை பார்ட் 1 பார்ட் 2 போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. பெட் அனிமல்ஸுக்கும் பேர்ட்ஸுக்கும் உள்ள ரேட் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பெட் அனிமல்ஸ், பேர்ட்ஸ், மெடிசனல் பிளான்ட்ஸ் இதை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அனுப்புகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் எவர்.